இனிய காலை வணக்கம். என்னோட ஹஸ்பண்ட்க்கு 2 வீக்ஸாகவே நல்லா ட்ரை காஃப் இருந்துக்கிட்டே இருக்குது. காஃப் இருந்ததுனா மட்டும் நைட்டு நல்லாவே தூங்கவே முடியாது. அதனால் நைட்டு தூங்க முன்னாடி காஃப் கம்மியாகிறதுக்காக நான் ஏதாவது பண்ணி கொடுப்பேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கிழங்கு தான் எடுத்திருக்கேன். அதோட தோலை ஃபுல்லாக எடுத்துட்டு கட் பண்ணி நல்லா இடிச்சுக்கணும். ஏன்னா இடித்து நம்ம தண்ணியில் சேர்த்தோம் அப்படின்னா தான் அது கொதிக்கிறப்ப அதோட ஜூஸ் எல்லாம் நல்லா இறங்கும். நான் 2 பெரிய கிளாஸ் நிறையா தண்ணி எடுத்திருக்கேன். இது 1 கிளாஸ் ஆற வரையும் நல்லா வற்றி கம்மியாகணும். ஸ்வீட்காக பனங்கற்கண்டு சேர்த்துருக்கேன். வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது, பனங்கற்கண்டு மட்டும்தான் சேர்க்கணும். இதை நல்லா கொதிச்சு கம்மியாகிறதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டு குடித்தோம் அப்படின்னா நைட்டு காஃப் வர்றது நல்லாவே கம்மியாகும், கொஞ்சம் நல்லா தூங்குவாங்க அப்படின்றதுனால. இந்த வீக் ஃபுல்லாகவே என்னோட பெரிய பொண்ணுக்கு எக்ஸாம் இருக்குது. ஸோ அதனால என்னோட ஹஸ்பண்ட் தான் சொல்லி கொடுக்குறாங்க. எப்பயுமே மேத் எக்ஸாம் அப்படின்னா ஹஸ்பண்ட் தான் சொல்லிக் கொடுப்பாங்க. ஸ்கூல்லலாம் ரொம்ப நல்லாலாம் சொல்லியெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. இங்கே ஹை ஸ்கூல் போயிட்டோம் அப்படின்னா மோஸ்ட்லி நம்மளாக தான் படிக்கிற மாதிரி இருக்கும்.